ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் திருப்பி தும்மல் சேலஞ்சு கேட்டிருந்தீங்க, வாக்கிங் தும்மல் சேலஞ்சு கேட்டிருந்தீங்க. உங்களுக்காக ஓகே. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை யாராவது புதுசாக பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் ஒன்று போடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அப்பா அப்பா அப்பா
அவ்வளோதான், போதும். அவ்வளோதான், இதோட கம்ப்ளீட் பண்ணிக்கலாம். ஷார்ட்டாக முடிச்சுக்கிட்டேன். ஓகே, டாட்டா, பை பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம்.